Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimra Andasya Jnananjala Chalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha Shri Chaitanya Manobhishtam Sapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadhatikam He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamami Haripriye Vanchakalpatarubhyascha Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha Nama Om Vishnupadaya Prashtaya Bhutale Srimati Bhakti Vedanta Swaminiti Mamine Namaste Saraswati Deve Kauravani Pracharine Nirvishesha Sunyavadi Paschata Dasatarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shri Vachadi Gaura Bhakta Vrinda Hare Krishna Hare Krishna Krishna Rama Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Hare Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jai Jai Chaitanya Jai Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jai Jai Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna. இப்போ என்ன சொல்றாங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நவாப் ஹுசைன் நம்பர் கரெக்டா செக் பண்ணுங்க ஒரு தடவை. மத்திய 223 8 பாயிண்ட் நீங்க 1 பாயிண்ட் போட்டுருக்கீங்க. 1 பாயிண்ட் போடு. one second. Hold on. Okay, got it. Thank you, Mataji. Hare Krishna. ஸோ என்னன்னா இந்த லிபோட்டி லிபரேட் ஆனாலும் அந்த 5 நம்ம ரசம் பத்தி பத்திட்டு இருந்தோம். 5 பிரைமரி ரசாஸ் அண்ட் செகண்டரி ரசாஸ் வந்து எத்தனை இருக்கு? 7. கரெக்ட். இப்போ பகவத்கீதா 11th சாப்டர்ல என்ன ரசம் வந்துச்சு? அற்புத ரஜா இனிஷியலி. அதுக்கப்புறம் மாதுரி. எப்படி மாதாஜி மாதுரியா வரும்? அதுக்கு முன்னாடி கேக்குறீங்களா மாதாஜி? क्वेश्चन கேட்டுட்டு ஆன்சர் பண்ணனும். ஆன்சர் சொல்லிட்டு क्वेश्चनக்கு மேட்ச் பண்ணாதீங்க எல்லாரும். என்னன்னா ஒரு ரிக்வெஸ்ட். பகவத்கீதால இருக்கும். பேசுறது 2 பேர் கிருஷ்ணர் அர்ஜுனா. மாதுரியம் எப்படி வரும்? சாக்கிய ரசா. தப்பு பண்ணாலும் அப்படி கரெக்ட்டா பண்ணனும். சோ சாக்கிய ரசா அத பத்தி நான் கேக்கல. செகண்டரி ரசாஸ் பத்தி கேட்டுட்டு இருக்கோம். விஸ்வரூபம் தர்சனம் அப்போ என்ன ரசா வருதுன்னு கேட்டேன். அடிஷனல் ரசா, செகண்டரி ரசா. அற்புதம் சொன்னாங்க. அது கரெக்ட். அதுக்கு அப்புறம் இன்னொரு ரசா வரும். அது என்ன? பயம் வரும். பயம். சோ ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு அற்புதம் தான். அதுக்கு அப்புறம் அந்த எதை பார்த்து பயரசா வருது? அந்த பல்லுல ரூபத்துல வந்து. சோ அதுக்கு என்ன ரூபம் சொல்வீங்க? விராட் ரூபம். இல்ல. கால ரூபம். கால ரூபம். Thank you. ஏன்னா விஸ்வரூபம் விராட் ரூபம் ரெண்டும் பார்த்து அவருக்கு பயம் வரல. அவர் அற்புதத்துல தான் இருக்காரு. இது பார்த்ததா வருது. சரிங்களா? ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. தஹா தே திருஷ்டனா தாத்தே திருஷ்டாந்தா உபனிஷத் ஸ்ருதி கணா ராக மார்கே பஜி பாயிலே விரஜேந்திர நந்தனா. பத்மா மாதாஜி படிங்க. தாகாதே திருஷ்டாந்த உபனிஷத் ஸ்ருதி கணா ராக மார்கே பஜி பாயில வர்ஜேந்திர ரந்தனா. உபனிஷத்துக்களை பிரதிநிதிக்கும் சாதுக்கள் இதற்கு சிறந்த உதாரணங்கள் ஆவர். பகவானை ராக பக்தியின் பாதையில் வழிபட்டு அவர்கள் நந்த மகாராஜரின் மகனான விரேஞ்சேந்திர நந்தனாரின் தாமரை திருவடிகளை அடைந்தனர். பொருளுரை: கோலோக விருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணருடைய சேவகர்கள், ரக்தகர்கள், பக்தர்கள் முதலியோரால் தலைமை தாங்கப்பட்டுள்ளனர். கிருஷ்ணருடைய நண்பர்கள் ஸ்ரீதாமா, சுபலர் முதலிய நண்பர்களால் தலைமை தாங்கப்பட்டுள்ளனர். மூத்த கோப்பர்களும் நந்த மகாராஜர், அன்னை யசோதை முதலிய பக்தர்களால் தலைமை தாங்கப்பட்டுள்ளனர். இவ்வெல்லா பக்தர்களும் கிருஷ்ணரின் அன்பு தொண்டில் தத்தமது குறிப்பிட்ட பற்றுதலின் அடிப்படையில் நித்தியமாக ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணருக்கு நேரடியாக சேவை செய்வதற்காக கோலோகம் செல்ல விரும்புபவன் அவருடைய சேவகனாக, நண்பனாக, தந்தையாக,
அல்லது தாயாக இருப்பதில் ஆர்வம் கொண்டிருக்கலாம். ஒருவன் இக்குறிப்பிட்ட பாவத்துடன் இப்பிறவியில் கிருஷ்ணருக்கு தொடர்ந்து சேவை செய்தால் அவன் தனது ஜட உடலை கைவிட்ட மாத்திரத்தில் கிருஷ்ணரின் மீதான குறிப்பிட்ட பாவத்திற்கு உகந்தாற் போல அவருக்கு சேவை செய்வதற்கான பொருத்தமான ஆன்மீக உடலை அடைகிறான். அவன் சேவகனாக, நண்பனாக, தந்தையாக அல்லது தாயாக சேவை செய்யலாம். அதே போன்று சிங்கார அன்பில் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய விரும்புபவன் கோபியர்களின் வழிகாட்டுதலின் கீழ் அதற்குரிய உடலை பெற முடியும். இது தொடர்பாக உபனிஷத்துகளை பிரதிநிதிக்கக்கூடிய ஸ்ருதிகள் என்று அறியப்படும் சாதுக்களின் சிறந்த உதாரணம் இங்கு வழங்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணருக்கான சேவையில் கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றாமல் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைந்து மாதுரிய ரசத்தின் பாவத்தில் கிருஷ்ணருக்கு சேவை செய்வது சாத்தியமல்ல என்பதை ஸ்ருதிகள் புரிந்து கொண்டிருந்தனர். எனவே அவர்கள் கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி கிருஷ்ணருக்கான ராக பக்தியில் ஈடுபட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்குமே ஒரு லீடர் இருப்பாங்க, ரைட்? ஸோ நம்ம 5 ரசம் சொல்றதுல இப்ப வந்து நம்ம தாசிய ரசத்துல ராமருக்கு தாசிய ரசத்துல லீடர் யாரு? அனுமான். ஹரிபோல், வெரி நைஸ். அதே மாதிரி கிருஷ்ணர் அப்போ லீலை அப்போ எப்பவுமே இது அடிக்கடி வரும், இந்த பிரசன்டேஷன் எல்லாம் போடுவோம். ராத்தகா அண்ட் பத்ரகா நம்மளுக்கு ரொம்ப கேள்விப்பட்டதில்லை, நம்மளுக்கு அனுமான் தான் வரும். பட் ராத்தகா பத்ரகான்றவங்க தான் மெயின். அதே மாதிரி கிருஷ்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேங்ல வந்து ஸ்ரீதாமா சுபலா சுபலா கதை, ஸ்ரீதாமா கதைகள் நிறைய இருக்கும். சுபலா அண்ட் ஸ்ரீதாமா அதான் தலைமை தாழ்றாங்க. அதே மாதிரி இப்போ நந்த மகாராஜ் அண்ட் யசோதா மை தான் தலைமை தாழ்றாங்க. இவங்களை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நான் கிருஷ்ணரோட அம்மா ஆயிடணும், நான் அப்பா ஆயிடணும்னா இவங்க ஆல்ரெடி ஒரிஜினல் பீப்புள், ரைட்? அவங்கள கிருஷ்ணர் எனக்கு சேரிட்டியா டிரைவரா இருக்கணும்னு நினைச்சா கூட தப்பு இல்லை. ஆனா நான் அர்ஜுனர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு, அது ஒரு காலமும் முடியாததுன்னு. இப்போ மாதாஜி 3 ரசம் தானே, அப்போ வந்து கான்ஜிக்கல் லவ். ஏன்னா நம்ம வந்து பிரம்ம கௌடியா சம்பிரதாயத்துல ஃபோக்கஸ் பண்றதே அந்த மாதுரிய ரசம் தானே. அதை போய் எப்படி அடைவோம்னா அதுவும் அதே கான்செப்ட் தான். அதாவது அப்போ ஒரு கோபியை நம்ம எடுத்துட்டு பண்ணுவாங்கன்னு. என் ஃப்ரெண்டு ஒருத்தையோட பேர் வந்து கோபி பேரே கொடுத்தாங்க இனிஷியேஷன் அப்போ. அப்போ வந்து அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னாங்களாம், ஸோ உனக்கு அந்த கோபியோட ஏதோ கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோபி அந்த மாதிரி அஃப்கோர்ஸ் அவளுக்கு பேர் இருக்கிறதால அந்த கோபி கனெக்ஷன் இருக்கலாம். நம்மளுக்கு அதுக்குன்னு பேர் இல்லையே, கனெக்ஷன் இல்லைன்னு இல்லை. நம்ம எந்த கோபியோ அந்த பாவத்தை எடுத்து ஃபாலோ பண்ணோம்னா ஒரு லீடரை ஃபாலோ பண்ற மாதிரி. இப்போ பாலிடிக்ஸ்ல கூட எடுத்தீங்கன்னா ஒரு இந்த கட்சி பேர் சொல்ல, பட் இந்த கட்சினா இந்த கட்சியோட லீடர் பார்த்துட்டு அவருக்கு என்ன பிடிக்கும், அவர் எந்த கொள்கையை பாக்குறாருன்றது பாக்குற மாதிரி இங்கேயும் ஒரு லீடரை ஃபாலோ பண்ணி நம்ம எடுப்போம் அப்படின்னு. இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து ஸ்ருதி, ரைட்? ஸ்ருதி மந்த்ராக்கள். இப்போ வந்து கோபிகள்லாம் நிறைய பேர் பிறந்தாங்க இல்லையா? அதுலயே மாதிரி ஸ்ருதி மந்த்ராவும் என்ன சொல்றதுன்னா, நான் கோபியா பண்ணணும்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும். எப்படின்னா அது அந்த அதாவது ராகானுகால பண்ணணும். இப்ப எல்லாருமே கேட்பீங்க, மாதாஜி ராகானுகால பண்ணா ஓகேயானு. பண்ணா ஓகே, ஆனா இப்போ பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த ராகானுகா இல்ல. எப்போ ராகானுகா வரும்? எப்பவுமே அதாவது அந்நிய அபிலாஷிதா சூன்யம் ஆயிடணும். ஓகே, அப்படி இருந்தா பண்ணலாம். அதே மாதிரி சர்வோகானி வினிர்முக்த, அதாவது எல்லா டெசிக்னேஷன்ஸும் போயிடணும். ஏன்னா இந்த ராகானுகால இருக்கிறவங்களுக்கு நான் மனைவி அப்படின்ற எண்ணம் வரவே வராது. அதாவது இருக்கும், டியூட்டி பண்ணுவாங்க. ஆனா நான் மனைவி, இவங்க திட்டுவாங்க, அவங்க திட்டுவாங்க. நம்மள யாராவது நம்ம பண்ற தப்ப திட்டினாலே நம்மளால தாங்க முடியாது. அப்படி அண்ணுவோம். இப்போ வந்து நம்ம எல்லாம் எத்தனை பேர் டிவோட்டிஸ் ஆயிட்டு நான் நல்லதானே பண்றேன், டிவோட்டியா தானே இருக்கேன், இவங்க ஏன் என்ன பத்தி தப்பா பேசுறாங்கன்னு எவ்வளவு பேர் நினைச்சிருக்கோம். நான் நினைச்சிருக்கேன் நல்லதானே பண்றேன். அவன் சிகரெட்டு தண்ணி அடிக்கிறவனுக்கெல்லாம் திட்டுறது இல்ல. நம்ம பக்தியா ஒரு திலகம் போட்டோம்னா லபோதிமுன்னு கத்துறாங்களே, நினைச்சிருக்கீங்களா இல்லையா? இல்லையா? நினைச்சிருக்கோம். ஏன்னா தப்பு பண்ணலன்ற நம்மளோட ஃபீலிங், அது உங்க மேலேயும் தப்பு இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஓகே. பட் த ஃபேக்ட் என்னன்னா அவங்க சேஞ்ச் இல்லை, நம்மளதான் சேஞ்ச் இருக்கு, ரைட்? அவங்க எப்பவுமே நம்மள வந்து இப்படி ஒரு டிஃப்ரெண்டா பார்த்துட்டு இப்போ சடனா நம்ம திலகம் பக்தி ஃபாஸ்டிங்னா அவங்களுக்கு நம்ம மாறினது அவங்களால ஏத்துக்க முடியலையே தவிர நம்ம நினைக்கிற மாதிரி கிருஷ்ணர் மேல நம்மளுக்கு பிரேமம் வந்துச்சு அப்படின்ற தாட் இல்லை. ஏன் இதை நான் சொல்றேன்னா அந்த ஸ்பான்டேனியஸ்ன்றது வரல. இப்போ நம்ம சாதனா பண்ணா இவென்ச்சுவலி நம்மளுக்கு ஸ்பான்டேனியஸ் வரும். அதுக்கு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். தண்ணியில பிடிச்சி தள்ளி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்விம்மிங் வருமேனா அது உண்மையே இல்லை. தண்ணியில பிடிச்சி தள்ளி விட்டா நம்ம உள்ளதா போயிடும். அதனால ஆட்டோமேட்டிக்கா நம்ம ராகானுகா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம்னா ராகானுகாவும் வராது, பிரேமையும் வராது. இங்க விட்டு போன அந்த வழிதான் நம்மளுக்கு வரும். அதனாலதான் நம்ம வந்து இப்போ வந்து பிரேமைய ப்ராக்டிஸ் பண்றோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ப்ரில்யூட் தான் சாதனா. ஸோ இப்போ சாதனை பண்ணா ராகானுகா பிரேமை இவென்ச்சுவலி அந்த லைன்ல போய் சேருவோம். நீ
நிபர்த்தமருண் மனோஷா திருதா யோக யுஜி ஹிருதியன் முனையா உபாசதே தத் அரயோபி யுயு ஸ்மரநாத் ஸ்ரீயா உராகேந்திர போக புஜா தண்ட விஷக்த தியோ வயம் அபி தே சமதிருஷ்டோ நிக்ரி சரோஜ சுதாஹ. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மதர். நிப்ருதா மருண் மனோ சத்ருடா யோக புஜோ ஹிருதியன் முனய உபசதேத அதயோ அபி அயு ஸ்மரணாத் ஸ்ரீயா உர கேந்திரா போக புஜதண்ட விசக்தியோ வயம் அதிசே சமாக சம த்ரிஷோ அங்கிரி சரோஜ சுதாக. மாமுனிவர்கள் அஷ்டாங்க யோக வழிமுறையினை பின்பற்றி சுவாசத்தினை கட்டுப்படுத்தி மனதையும் புலன்களையும் வெற்றி கொள்கின்றனர். அஷ்டாங்க யோகத்தில் இவ்வாறு ஈடுபட்டு அவர்கள் இதயத்தில் வீற்றுள்ள பரமாத்மாவை காண்கின்றனர். இறுதியில் அருவ பிரம்மனில் பிரவேசிக்கின்றனர். ஆனால் அந்த நிலையினை பரமபுருஷ பகவானின் எதிரிகள் கூட அவருடைய ஸ்மரணத்தின் மூலமாக அடைகின்றனர். இருப்பினும் விரஜகன்யர்களான கோபியர்கள் கிருஷ்ணரின் அழகினால் கவரப்பட்டு அவரையும் பாம்புகளையும் போன்ற அவரது புயங்களையும் ஆலிங்கனம் செய்வதற்கு மட்டுமே விரும்பினர். அதனால் பகவானின் தாமரை திருவடிகளின் அமிர்தத்தினை கோபியர்கள் இறுதியில் சுவைத்தனர். அதுபோலவே உபனிஷத்துக்கான நாங்களும் கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றினால் அவரது தாமரை திருவடிகளின் அமிர்தத்தினை சுவைக்க இயலும். பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10:87-23 வரும் இந்த மேற்கோள் வேதங்களின் உருவான ஸ்ருதிகளால் பேசப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. கோபிகள்லயே நிறைய கேட்டகரிஸ் இருக்காங்க. ஸோ கோபினா எல்லாருமே ஒரே கோபி இல்லை. இப்போ வந்து கோபிகள்ன்றதுல வந்து என்னன்னா, கோபிகளோட புதல்வி, அதாவது அவங்க பசங்களா யார் பிறக்கிறாங்கன்னா, ஒன்று நிஜமாவே கோபி பசங்க, இன்னொன்று என்னன்னா இந்த ஸ்ருதி மந்திரங்கள், ரைட்? இவங்கெல்லாம் கோபிகள் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வரவங்க. அதே மாதிரி ரிஷிகள் யாரன்னா, நேமிஷாரண்யா இல்லை தந்தவத்ரா ஃபாரஸ்ட்ல வந்து இவர் நம்ம ராமரை பார்த்து இப்படி இருக்கணும் பிரேம அப்படின்னோடனே அவரு கிருஷ்ணாப்பும் வரலாம் அப்படின்றதால அவங்க எல்லாம் மறுபடியும் பிறந்து வராங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி எல்லாரும் இருக்காங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்றாங்க. ஸோ அதனால கோபிகள்ன்றவங்க வந்து எல்லாருமே ஒரே கேட்டகரியில வேரியஸ் கேட்டகரி ஆஃப் கோபிகள் இருக்காங்க அப்படின்னு. அதனால இந்த கிரேட் யோகிகள்ன்றவங்க என்ன மைண்டை கான்குவேர் பண்ணணும் மிஸ்டிக்ல, அவங்க வந்து பிரம்மஜோதி அடைகிறாங்க. அவங்க தான் அப்படி அடைஞ்சாங்களான்னா நீங்க பாத்தீங்கன்னா விரோதியான சிசுபால் கம்சாலாம் கூட பிரம்மஜோதி போயிட்டாங்க. ஆனா இந்த பிரஜ பூமியில இருக்கிற அந்த கோபிகள் என்னன்னா, அந்த பெண்களோட பியூட்டி, அதாவது நம்ம கிருஷ்ணரோட பியூட்டி, அவங்க வந்து எப்படின்னா அவரை கட்டி பிடிக்கணும், அவ்வளவுதான். எதனாலன்னா அவர் சந்தோஷப்படுவாரு. ஏன்னா அந்த பியூட்டி வந்து சர்பண்ட் எதுக்கு சொல்றாருன்னா, அவரோட கை வந்து அவ்வளோ சாலிடா இருக்கும். கிருஷ்ணரோட கை வந்து அவ்வளோ ஒரு ஒரு பெரிய பைத்தான்னா அவ்வளோ சாலிடா இருக்கும்ல, அந்த மாதிரி சாலிடா கிருஷ்ணரோட கை இருக்கும். அதை வந்து சும்மா கட்டி பிடிக்கணும்ன்றது அவங்களோட ஆசை. அதே மாதிரி கிருஷ்ணரோட பாதத்தை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அந்த பாதத்துக்கு எஃபெக்ட் எவ்வளவோ இருக்கு. எப்படின்னா அந்த பாதம் குத்தி தான் கங்கை தண்ணி வந்துச்சு. அந்த தண்ணியில இருந்ததாலதான் கங்கைக்கே மகிமை. அந்த மகிமையான அந்த கங்கையை வந்து யூஸ் பண்ணி தான் பிரம்மா வந்து சிவாவுக்கே பூஜை பண்றாரு. அப்பனா கங்கையோட பவர் பார்த்துக்கோங்க, ஏன்னா அவர் காலை தொட்டதால அப்படின்னு. அதே மாதிரி அந்த கால் என்னதான் டேஸ்ட்னு கிருஷ்ணரே கியூரியாசிட்டியில வந்து அவரே நக்கி பாக்குறாரு. அதான் அந்த போஸ், கஷ்டப்பட்டு அவர் நக்குறாரு, என்னதாடா நம்ம பாதத்துல அவ்வளோ டேஸ்ட் அப்படின்னு. அதனால உபனிஷத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த நெக்டரியன் டேஸ்ட் இருக்கு இல்லையா, அவர்களோட ஸ்வீட், அதை வந்து யார் கோபிகள் ஃபாலோ பண்ண மாதிரி ஃபாலோ பண்ணி போகணும்ன்ற ஐடியால தான் ஸ்ருதி, அதாவது உபனிஷத்துக்கள் கோபி வடிவம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. சமதிருஷா சப்த காஹே சேயி பாவே அனுகதி சமா சப்தே காஹே ஸ்ருதி கோபி தேஹ பிராப்தி. பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என் வாயில புண்ணு மாதாஜி. சரி, நோ ப்ராப்ளம். மாதாஜி நான் படிக்கவா? கலாவதி மாதாஜி. எஸ். समत्रिषि सप्ते कहे सैवापे अनुकदी समा सप्ते हगे ஸ்ருதி கோபி தேக பிரதாஹி. மொழிபெயர்ப்பு. முந்தைய வசனத்தின் 4வது வரியில் குறிப்பிடப்பட்டுள்ள சம திரிஷக் என்ற வார்த்தையின் அர்த்தம் கோபிகளின் மனநிலையை பின்பற்றுதல். சம என்ற வார்த்தையின் அர்த்தம் கோபிகளை போன்ற உடல்களின் ஸ்ருதிகளை அடைதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஸோ இங்க சொல்றது வந்து சமதிருஷா அப்படின்னா திருஷ்டி இல்லை, இது சமதிருஷா அப்படின்னா ஈக்குவல் பிளாட்ஃபார்ம் சொல்லுவாங்க, ஈக்குவல் ஃபிட்டிங். இப்போ உங்களுக்கு சமமா அவங்க படிச்சுட்டாங்க அப்படின்னா என்ன, நீங்க எல்லாம் பக்தி வைபவ் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா அந்த லெவலுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னு. அதே மாதிரி இங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க கோபி மூட ஃபாலோ பண்ணிட்டு அவங்க அதே மாதிரி கோபியோட வடிவம் எடுக்கிறாங்க அப்படின்றதான் இங்க சொல்றாங்க. அங்கிரி பத்மசுதாயா காஹி கிருஷ்ண சங்கானந்தா விதி மார்கே நா பாயே விஜய் கிருஷ்ண சந்திரா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. அங்கிரி பத்மசுதாய அங்கிரி பத்மசுதாயே கே கிருஷ்ண சங்கானந்தா விதி மார்கே நாபாயே விஜய் கிருஷ்ண சந்திரா. அங்கிரி பத்மசுதா என்னும் சொல் கிருஷ்ணருடன் நெருக்கமாக உறவு கொள்ளுதல் என்று பொருள்படுகிறது. அத்தகு பக்குவ நிலையினை கடவுளின் மீதான பக்தியினால் மட்டுமே அடைய இயலும். வெறும் விதிமுறைகளின் மூலமாக பகவானுக்கு தொண்டு புரிவதால் கிருஷ்ணரை கோலோக விருந்தாவனத்தில் அடைய இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அங்கீர பத்மசுத்தாயா, சுத்த அப்படின்னா அந்த கிருஷ்ணர் கிட்ட இருக்கிறதால வர அந்த சந்தோஷம், ரைட்? அது எப்படி வரும்னா அந்த சங்கம், எந்த சங்கத்துல கிருஷ்ணர் சங்கத்துல வரணும்னா சும்மா நம்ம வைத்தி சாதன பக்தி பண்ணிட்டு இருந்தா வராது. அப்ப நம்ம விட்டுலாமான்னா நம்ம விட முடியாது, நம்ம அந்த ஸ்டேஜ்ல இருக்கோம். ஸ்விம்மிங்ல அந்த தள்ளி விட்டா மாத்தாச்சுன்னா முழுகிடுவோம். அதனால நான் கத்துக்கிட்டு தான் கொண்டு. ஸோ இப்ப கத்துக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறதால நம்ம வைத்தி தான் பண்ணணும். நாயம் சுகாபோ பகவான் தேஹி நாம் கோபிகா சுத ஞானி நாம் சாத்ம பூதானாம் யதா பக்தி மதாமிஹ. ஹரே கிருஷ்ணா மாதா, படிக்கிட்டு பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாயம் சுகாபோ பகவான் தேகி நாம் கோபிகா சுதா ஞானினாம் சாத்மபூதானாம் யதா பக்தி மதாம் யா. அன்னை யசோதையின் மைந்தனும் பரமபுருஷ பகவானுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை ராக பக்தியில் ஈடுபட்டுள்ள பக்தர்களால் எளிதில் அடைய முடியும். ஆனால் தன் உணர்வுக்காக பல்வேறு தவங்களை விரதங்களையும் அனுசரிப்போர், மன அனுமானத்தில் ஈடுபடுவோர் அல்லது உடலை ஆத்மாவாகவே கருதுவோரால் கிருஷ்ணரை அவ்வாறு அணுக முடியாது. பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.9.21 வரும் இந்த ஸ்லோகம் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியினால் பேசப்பட்டதாகும். அன்னை யசோதையும் கிருஷ்ணரின் இதர பக்தர்களும் தங்களது அன்பினால் அவரை எவ்வாறு கட்டுப்படுத்துகின்றனர் என்பதை சுகதேவர் புகழ்ந்துரைக்கும் பகுதியில் இந்த ஸ்லோகம் காணப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யசோதா மையை வந்து என்னன்னா டிவோட்டிஸ் வந்து ஸ்பான்டேனியஸ் லவ்ல சொல்றாங்க. பட் அவ்வளவு ஈஸி இல்ல அது, ரைட்? ஏன்னா இது வந்து நம்மளால நினைச்சு பார்க்கவே முடியாது. நிறைய ஆஸ்டாரிட்டி பெனன்ஸ் எல்லாம் பண்ணவங்களால வந்து என்னன்னா உடம்பு அது இல்ல, நான் பிரம்மாஸ்மி என்ற நிலை வந்தாலும் அந்த ஃபார்ம் வர முடியாது அப்படின்னு. இது பகவத்கீதால பாகவதம்ல சொல்றாங்க சுகதேவ். தட் இஸ் யசோதா மையை பத்தி சொல்றாங்க. அதாவது இவங்க எல்லாம் எப்படின்னா அவங்களோட பாகவம் அவங்களால கட்டுப்படுத்த முடியுது, ரைட்? அவ யசோதா மையை என்ன பண்றாங்க, அவர் கட்டியே போடுறாங்க இல்ல. எதனால அவருக்கு அவங்களால கட்டி பண்ண முடியுது? கிருஷ்ணர் எது வேணா கொடுப்பாரு, முக்தி கூட கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். அவரு பக்தி கொடுத்தாருன்னா நம்ம கட்டி கூட போட்டா அவர் கம்முன்னு இருக்கணும், ரைட்? ஆனா அதனாலதான் முக்தி கொடுத்துருவாங்க அந்த மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ்க்கெல்லாம். ஆனா அவர் வந்து ஏன்னா அவங்க பெனன்ஸ் எல்லாம் ஆஸ்டாரிட்டி பண்றாங்க, உனக்கு மார்க் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி 99 மார்க் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த 100 மார்க் வாங்குறதுக்கு வந்து டீச்சர் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த நிறைய எக்ஸ்பெக்டேஷன் கிருஷ்ணருக்கு வந்து பிரேமை என்ற வடிவத்துல இருக்கு. அதனால அங்க ஸ்டக் ஆயிடுது அப்படின்றத. இப்போ கோபிகளை பத்தி படிக்க போறோம். அத்தைவ கோபி பாவா கரி அங்கீகாரா ராத்திரி தின சித்தே ராதா கிருஷ்ணே ரவிஹாரா. तव गोपी பவ கரி அங்கீகார ராத்திரி தின சிந்தே ராதா கிருஷ்ணரே விகார. எனவே கோபியர்களின் பாவத்தினை அவர்களது சேவையில் ஏற்று அந்த தெய்வீக பாவத்தில் ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் லீலைகளை எப்போதும் நினைக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால ஒருத்தர் வந்து கோபி பாவம் எடுத்துக்கணும், அந்த மூட்ல வந்து எப்பவுமே வந்து ராதாகிருஷ்ணா பாஸ்ட் டைம்ஸை நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கோபி பாவம் எடுக்கணும்னா நம்ம நான் கோபி அப்படின்னு பண்ணோம்னா சஹஜே ஆயிடுவோம். அது என்னன்னா அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. சித்த தேஹி சித்தி கரே தாஹானி சேவனா ஷாக்கி பாவே பாயா ராதா கிருஷ்ணேரா சரணா. चित्ता देवी चिंती करे दागांची सेवना साही பாவே பாய ராதா கிருஷ்ணா காரணா. மொழிபெயர்ப்பு:
ராதா மற்றும் கிருஷ்ணரை பற்றியும் அவர்களின் லீலைகளை பற்றியும் நீண்ட நேரம் சிந்தித்து ஜட களங்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்ட பிறகு ஒருவர் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுகிறார். அங்கு பக்தர் ராதா மற்றும் கிருஷ்ணரை கோபியர்களில் ஒருவராக சேவிக்கும் வாய்ப்பை பெறுகிறார். பொருளுரை: ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரா சித்த தேக என்ற சொல் 5 கூறுகளை கொண்ட ஜட ஸ்தூல உடலையும் மனம், புத்தி மற்றும் பொய்யான அகங்காரத்தால் ஆன நுட்பமான நிழலிடா உடலையும் தாண்டிய ஒரு உடலை குறிக்கிறது என்று கருத்து தெரிவிக்கிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ராதா மற்றும் கிருஷ்ணர் என்ற ஆழ்நிலை ஜோடிகளுக்கு சேவை செய்ய தகுதியான ஒரு முழுமையான ஆன்மீக உடலை ஒருவர் அடைகிறார். சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம். ஒருவர் தனது ஆன்மீக உடலில், அதாவது இந்த ஸ்தூல மற்றும் நுட்பமான ஜட உடலுக்கு அப்பால் நிலை பெற்றிருக்கும் போது அவர் ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய தகுதியானவர். அந்த உடல் சித்த தேகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு உயிரினம் தனது கடந்த கால செயல்பாடுகள் மற்றும் மனநிலைக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட வகையான ஸ்தூல உடலை அடைகிறது. இந்த வாழ்க்கையில் மனநிலை வெவ்வேறு வழிகளில் மாறுகிறது. அதே உயிரினம் அடுத்த வாழ்க்கையில் தனது ஆசைகளுக்கு ஏற்ப மற்றொரு உடலை பெறுகிறது. மனம், புத்தி மற்றும் தவறான அகங்காரம் ஆகியவை எப்போதும் ஜட இயற்கையை ஆதிக்கம் செலுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. அந்த நுட்பமான நிழலிடா உடலின்படி ஒருவர் தனது ஆசைகளின் பொருட்களை அனுபவிக்க ஒரு ஸ்தூல உடலை அடைகிறார். தற்போதைய உடலின் செயல்பாடுகளின்படி ஒருவர் மற்றொரு சூட்சும உடலை தயாரிக்கிறார். மேலும் நுட்பமான உடலின்படி ஒருவர் மற்றொரு ஸ்தூல உடலை அடைகிறார். இது ஜட இருப்பின் செயல்முறை. இருப்பினும் ஒருவர் ஆன்மீக நிலையில் இருந்து ஸ்தூல அல்லது நுட்பமான உடலை விரும்பாத போது அவர் தனது அசல் ஆன்மீக உடலை அடைகிறார். பகவத்கீதை 4.9 உறுதிப்படுத்தியபடி த்யக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதிமாம் ஏதிஷோ அர்ஜுனா. ஆன்மீக உடலால் ஒருவர் ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்பட்டு கோலோக பிருந்தாவனத்திலோ அல்லது வேறொரு வைகுண்ட கிரகத்திலோ நிலை பெற்றுள்ளனர். ஆன்மீக உடலில் இனி ஜட ஆசைகள் இல்லை. மேலும் பரமபுருஷ பகவானான ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு சேவை செய்வதன் மூலம் ஒருவர் முழுமையாக திருப்தி அடைகிறார். இது பக்தியின் தலம். கிருஷ்ணேன கிருஷிகேஷ சேவனாம் பக்திர் உச்யதே. ஆன்மீக உடல், மனம் மற்றும் புலன்கள் முழுமையாக சுத்திகரிக்கப்படும் பொழுது ஒருவர் பரமபுருஷ பகவானுக்கும் அவரது துணைவிக்கும் சேவை செய்ய முடியும். வைகுண்டத்தில் துணைவி லக்ஷ்மி, கோலோக பிருந்தாவனத்தில் துணைவி ஸ்ரீமதி ராதாராணி. ஆன்மீக உடலில் ஜடக்கலங்கம் இல்லாமல் ஒருவர் ராதா கிருஷ்ணருக்கும் லட்சுமி நாராயணருக்கும் சேவை செய்ய முடியும். ஒருவர் இவ்வாறு ஆன்மீக நிலையில் இருக்கும் போது அவர் இனி தனது சொந்த புலன் திருப்தியை பற்றி சிந்திக்க மாட்டார். இந்த ஆன்மீக உடல் சித்த தேகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் ஒருவர் ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு ஆழ்நிலை சேவை செய்ய முடியும். இந்த செயல்முறை ஆழ்நிலை புலன்களை அன்பான பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது ஆகும். இந்த வசனம் குறிப்பாக சகி பாய ராதா கிருஷ்ணேரா சரணா. கோபியர்களின் மனநிலையில் உள்ள ஆழ்நிலை உயர்ந்த நபர்கள் மட்டுமே ராதா கிருஷ்ணரின் தாமரை பாதங்களின் சேவையில் ஈடுபட முடியும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம மூட நினைச்சு பாருங்க, ராதா கிருஷ்ணா அங்க நிம்மதியா இருக்காங்க. நம்ம அங்க போயிட்டு எச்சி நீ கூட நான் தான் பண்ணணும், எச்சி நான் கூட இப்படி சண்டை போட்டோம்னா, நம்மளுக்கு எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஸ்பிரிச்சுவலி சண்டை போடுறோம்னு சொன்னா கூட ஒரு சின்ன பேரா படிக்கணும்னாலே நம்ம அடிச்சு வாங்குறோம். அப்போ நான் அங்க போய் சேவை பண்ணா கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? அந்த சேவையை என்ஜாய் பண்ற மூட்ல இருக்க மாட்டாரு, நம்மளுக்கு பஞ்சாயத்து பண்ற மூட்ல தான் இருப்பாரு. ரைட்? ஸோ நம்மள மாதிரி எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் சால்வ் பண்ணி போறவங்கள தான் அவங்களால என்டர் பண்ண முடியும். பௌதிக ஆசையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. அஃப்கோர்ஸ் தத்திர லவ்லியம் இருக்கணும். நான் உங்களை இப்போ டிஸ்கரேஜ் பண்ணல படிக்கிறதுக்கு. பட் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம இப்போ புரளி பேசணும், அவங்க என்ன திட்டாங்களே அப்படின்னு இந்த மாதிரி எந்த மனோபாவமும் இல்லாம சர்வீஸ் ஒண்டிதான் இருந்தா. இப்போ நிறைய தடவை நம்மளே பார்த்திருப்போம், நம்மளும் அப்படி பண்ணியிருப்போம். எக்ஸாம் எழுதுறோம், அப்ப பக்கத்து வீட்டுக்காரன் யாராவது திட்டினாலோ இல்ல சொந்த மாமாவே திட்டினாலும் என்ன சொல்லுவோம்? அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதிட்டு வந்து பாக்குறோம். சொல்லியிருக்கோமா இல்ல? பசங்க கிட்ட கூட ஃபர்ஸ்ட் நீ எக்ஸாம் எழுதிருப்பான். இல்ல கல்யாணம் தாலி கட்ட போற டைம்ல ஏதாவது பிரச்சனை அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் சொல்றோமா இல்லையா? அவங்களுக்கு அதே பாவம் தான் 365
டேஸும் 7/24 ஹவர்ஸும். எதுக்குன்னா அவங்க என்னன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், இது நம்மளும் அப்புறம் பார்த்துக்கலான்ற மென்டாலிட்டி வேலையை சொல்ல. அந்த நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் பண்ணோம்னா அது அப்படியே ஓவர் பீரியட் குறைஞ்சிடும். ஏன்னா நம்மளுக்கு என்னன்னா இப்பவுமே பார்க்கணும், இந்த க்ஷணம் இப்பவுமே பார்த்தே ஆகணும், அவங்களை இப்பவுமே பழி வாங்கணும். அதுதான் நம்மளோட மென்டாலிட்டி. பழி வாங்கலன்னா சரியா அவங்க என்னது நாக்கு பிடிச்சிட்டு இழுக்கிற மாதிரியோ தொங்க போடுற மாதிரியோ நம்ம ஒரு 4 பேச்சு கேட்கணும்ன்றதுனால நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லா அவங்க மேல இருக்கு. அவங்கள ஒரு நாள் அப்புறம் பாக்குறோம்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லா நான் அவங்களே தான் பத்தி நினைச்சிட்டு இருப்பேன். அவங்க கிட்ட என்ன பேசணும், அவங்க கிட்ட என்ன சொல்லணும், அவங்க கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அதெல்லாம் விட்டுறணும்ன்றதான் நம்ம திங்கிங்னும். அதனால ராதாகிருஷ்ணாவோட பாஸ்ட் டைம் பத்தி நினைச்சிட்டே இருந்தா நம்ம கம்ப்ளீட்டா மெட்டீரியல் கண்டாமினேஷன் போயிடும். அப்போ என்ன ஆகுனா கிருஷ்ணரையும் ராதாவையும் சர்வ் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த நேச்சர் வர்றவங்க என்னவா இருக்கணும், கடைசியில சொல்லியிருக்காரு, அவங்க சகி பாவ பாயா அப்படின்றது ஸ்பெசிபிக்லி அந்த கோபி அந்த பர்டிகுலர் சகியோட பாவத்துல இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் அங்க போறதுக்கு முன்னாடி சர்வோபானி வினிர்முக்தம் தத் பரித்வேன சேவ நிர்மலம் ரிஷிகேஷ சேவனம் பக்தி உத்தமம். அதான் உத்தம பக்தி. சர்வோபாதி வினிர்முக்தம் எல்லா மெட்டீரியல் டெசிக்னேஷனும் போகணும். தத் பரித்வேன நிர்மலம் ஃப்ரீ ஆயிடணும், ஜீரோ எதுவுமே இருக்கக்கூடாது. நான் அம்மா நான் அப்பான்றது கூட அதுக்கு அர்த்தம் நான் விட்டு போகணுமானா அது இல்லை, அந்த பாண்டிங்ல இருக்கக்கூடாது. கிருஷ்ணரை சென்டர்ல வச்சு பண்ணோம்னா இப்ப நம்ம பசங்கன்னா கூட அவன் ஏன் பேச்சு கேட்கலான்றதுக்கு பதில் ஏன் இவன் நல்வழியில போகல, ஏன் அவளுக்கு பக்தி இல்லைன்னு நினைச்சோன்னா நம்மளுக்கு கோவத்துக்கு பதில் நம்மளுக்கு திங்கிங் வரும். இப்போ நம்ம கோவம் எக்ஸ்பெக்டேஷன்ல வருது, அந்த எக்ஸ்பெக்டேஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும், என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு ஆசை நிறைவேறிச்சுன்னா என்ன வரும், திருப்தி வரும். வராது. நம்மளுக்கு கிரீட் வரும், பேராசை வரும். ஆக்சுவலி அந்த திருப்தி ஒரு செகண்ட்க்கு வரும், ஆனா இன்னொரு செகண்ட் பேராசை வந்துட்டே இருக்கும். ஒரு மொபைல் வாங்குறோம், எனக்கு புது மொபைல் வேணும் அப்படின்னா திருப்தி வரும் அந்த மூமெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் இது பழைய மாடல் ஆச்சு அப்படின்னு பேராசை வந்துட்டு இருக்கும். திருப்தி ஆகலைன்னா அந்த ஆசை நிறைவேறலன்னா கோபம் வரும். ரைட். ஸோ இதுவே நம்மளுக்கு எனக்கு மொபைல் வேணும் ஆனா இந்த சேவைக்கோசரம் வேணும் அப்படின்னா அதே கோபம் வரும், இல்லைன்னு. ஆனா அந்த கோபம் ஸ்பிரிச்சுவலைஸ் ஆகுது, அதனால சாங்டிஃபை ஆயிட்டு அந்த கோவம் தப்பா அஃபெக்ட் ஆகுறது இல்லை நம்மள. அதாவது கோவம்ல வர ரியாக்ஷன் பாடிலி ஒரே இம்பாக்ட் இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலி நம்மளுக்கு பாசிட்டிவ் கிரெடிட்ஸா வருது அப்படின்னு. அதனால்தான் இவர் என்ன எங்க சொல்றாரு, தக்தா தேகம் புனர்ஜென்ம நேதி மாமேத்தி அர்ஜுனா. ரைட். இதுல என்ன வெரி கிளியர்லி சொல்றாரு, இந்த கிராஸ் பாடி ஒரு சட்டில் பாடி உள்ள இருக்கு, ஸ்பிரிச்சுவல் பாடி இருக்கு, அது மேல சட்டில் பாடி, அது மேல கிராஸ் பாடி. ஸ்பிரிச்சுவல் பாடிக்கு ரூட் வேணும்னா ஃபர்ஸ்ட் இந்த கிராஸ் பாடி போகும், அதுக்கு நம்ம எஃபர்ட்டே போட வேணாம், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஆனா அந்த சட்டில் பாடி போனோம்னா நம்ம எஃபர்ட் போடணும். என்ன எஃபர்ட் போடணும்னா கண்ட்ரோலிங். நிறைய தடவை நம்ம பார்ப்போம், டு கோ டு கிருஷ்ணா யூ நீட் 2 things, டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் செல்ஃப் கண்ட்ரோல். எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா நம்ம சட்டில் பாடி கிராஸ் பாடி போனாலும் பிரச்சனை இருக்காது. ஆனா செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தாதான் நம்ம சட்டில் பாடி போறதுக்கு ஸ்பீடா ரெக்கவரி ஆகும். அது செல்ஃப் கண்ட்ரோலுக்கு நம்மளுக்கு கிருஷ்ணர் தான் தேவைப்படுது. எல்லாருமே கிருஷ்ணர் கதைகள் ஏன் கேட்கணும், எதுக்கு கிருஷ்ணர் கதை கேட்கணும், நம்ம கிருஷ்ணரை ஏன் நம்ம புகழ்ந்து பேசணும்? கிருஷ்ணரை கேட்டாதான் மாதாஜி நம்ம பக்தி மனசுல தோணும். கரெக்ட். நம்ம பியூரிஃபிகேஷனுக்கு கிருஷ்ணா என்னை பத்தி பேசி நம்ம ஆஹா அப்படின்லாம் இல்லை, அவர் சந்தோஷமா தான் இருக்காரு. நம்ம பேசிதான் சர்டிபிகேட் வரணும்னு இல்லை, ஆனா அவருக்கு நிம்மதி சந்தோஷம் வரணும்னா அவர் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது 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 நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அதனாலதான் நான் கேட்டேன். ஸோ இதோட நம்ம இதை முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, நான் பிளர் போடுறேன், என் பூனியும் பின்னாடி உட்காந்து கேட்டு இருக்கா. ஹரே கிருஷ்ணா. அது படுத்துட்டு இருக்கணும் ஜாலியா. ஆமா, அது மார்னிங்ல இருந்து பின்னாடி உட்காந்து அந்த ஜபம் அந்த மங்களாரத்தி இதெல்லாம் உட்காந்து இங்க கேட்கும். அது இன்னொன்னு துளசி பக்கத்துல துளசி பூஜை பண்ணோம். நான் பண்றேனோ இல்லையோ அவங்க 2 பேரும் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம படுத்தா கூட நம்ம யூஸ்வலா டிஸ்டர்பன்ஸ் நம்ம உள்ள போய் படுத்துப்போம். ரைட். இவங்கெல்லாம் இங்க இருக்கிற இடத்துல உட்காந்து கேட்பாங்க. வாஞ்ச கல்பத்ருஷ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஏகாதசி. ஏன்னா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கதை ஒரு லைன்ல சொல்லிடுறேன். இன்னைக்கு ஏகாதசி நிறைய சேஜஸ் ஒரு ஊர்ல இருந்தாங்களாம். அவங்க ஏகாதசி எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்களாம். அந்த லெவலுக்கு அந்த ஊர் ஃபேமஸ். அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு ஏகாதசி பேர் என்ன? அமலாக்கி ஏகாதசி. அமலாக்கி ஏகாதசின்றது நம்ம பேனியன் ட்ரீ மாதிரி இந்த ட்ரீ ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த ட்ரீ கிட்டதான் போய் பண்றாங்க. அப்ப ஒருத்தன் வரான், யாரு, ஒரு
என்ன சொல்லுவாங்க, நம்ம மிருகாரி மாதிரி ஒரு அனிமல் ஹண்டர். அவன் எதேர்ச்சியா அங்க வந்து எதேர்ச்சியா இவங்களுக்கு கேட்குறான் கதை ஏகாதசி அப்போ. அவன் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அப்புறம் இறந்துட்டு அவன் மறுபடியும் பிறக்கச்சே ராஜாவா பிறக்கிறான். அவ்வளோ பெரிய ராஜாவா பிறந்து நல்லா இருக்கான். அவன் வந்து ஒரு மரத்து கீழே வந்து இதே மரத்து கீழே தூங்கிட்டு இருப்பான். அப்போ வந்து தூங்கிட்டான் அவன். ஆனா அவனை அழிக்கிறதுக்கு நிறைய பேர் விரோதிகள் வரச்சே கிருஷ்ணரே மனசுக்குள்ள இருந்து வெளில வந்து நம்ம பரீட்சத்துக்கு உள்ள போய் அவர் சண்டை போட்ட மாதிரி வெளில வந்து சண்டை போடுறாரு. இவர் கண்ணு மூச்சு பார்க்கறச்சே எல்லாரும் இறந்துருக்காங்க. என்னடா அப்படின்னா அவர் தெரியாம பண்ண அந்த ஏகாதசிக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருந்துச்சு. அதனால அவர் என்ன மாதிரி உடம்பு அவர் கர்மா இதுல தானே அவர் இன்வால்வ் ஆனாரு, அந்த இதெல்லாம் பண்றதால அதுல வந்து அவர் பண்ணதால அவர் அந்த லெவலுக்கு வந்தாரு அப்படின்னு. ஸோ தெரியாம பண்ணதுக்கே அவ்வளோ எஃபெக்ட்னா தெரிஞ்சு பண்ணா கிருஷ்ணர் எந்த லெவலுக்கு நம்மள பாதுகாப்பாரு. வெளியிலயும் அவர் பாதுகாக்கணும், உள்ளேயும் நம்மளுக்குள்ளேயும் பாதுகாக்கணும். ஸோ அவர் அந்த டபுள் வேலை பண்றாங்க. ஃபாஸ்டிங் எல்லாம் இருந்த மாதாஜி நாளைக்கு மயங்கி முந்துட்டேன்னு சொல்லாதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இதுதான் கிரேட், ஆண்டவன் அருள் இருந்தாதான் பண்ண முடியும். ஆண்டவன் அருள் நம்மளால கண்ட்ரோல் பண்ற லெவலுக்கு தான், உடம்பு நம்மளது தான். எவ்வளோ லெவலுக்கு ஃபாஸ்டிங் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ரைட். முக்கியம் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் சாண்டிங் பண்ண முடியுமோ, பாகவதம் படிக்க முடியுமோ, பகவத்கீதா பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. அவ்வளவுதான். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? படிக்கிறோம் மாதாஜி. பாகவதம், பகவத்கீதை டெய்லி மாதாஜி, படிக்கிறோம். அமலா மரம்னா நெல்